2 ஆகுது. மொத்தமே 1.5 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கணும். ஃபோட்டோ வேணும், ஃபோட்டோ வாங்கிக்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ் எடுக்கலாம். ஐடியா வேணா இந்த மேலே போ. ஓகே நம்மளுங்கண்ணா உனக்கு போட்டோ வேணுமா? இது ஃபோட்டோவை கேட்டா என்னாச்சு? இல்லைண்ணா ஃபோகஸ் ஆக மாட்டேங்குதுண்ணா. எல்லாம் தூக்கி இங்கே பாரு எல்லாம் இங்கே பாரு. இருப்பா ஹலோ சொல்லுங்க. சொல்லி ரெடி பண்ணிட்டியா? போகலண்ணா என்னப்பா தூக்கி காமிக்கிறேன். என்னங்கய்யா நீயோ விஜய் நையா வாயை திறந்து ஏதாவது புள்ள நல்ல பிள்ளை கேக்குதா பாரு வாயை திறந்து எல்லாரும் விஜய் அண்ணா எப்போதே பாரு வாயை திறந்து கேக்குது. அதுவும் வீடியோ எடுத்தவன் தப்புன்னு அவர் தானே சாட்சி வீடியோ நீயே பாரு. அவன் தூக்கி காட்டு எவ்வளோ தூங்கி கட்டிட்டாரு. மொத்தமே 2 மீன் 1 நிமிஷம் தான் வரும். அதுக்காக நீங்கள் போயிட்டு நீங்கள் வீட்டு எடுத்தா என்ன பண்ண முடியும்? ஃபோட்டோ எடுத்தாங்க நான் பேக்கப் போட்டுக்கிறேன். எந்த லெவலில் வீடியோ இல்லாத உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரியுது. நான் என்ன பண்ணுறது? அப்பா உள்ள என்ன வேணா பண்ணலாம். ஓகே ஓவர் வாங்க. கவர் வேணுமா? கவர் கொடுத்தீங்களா? வேண்டாம் கொடுங்க. இதுல எப்படிங்க உள்ளபடியா உள்ளபடி உடல் எடுத்து அந்த 2 வாரம் உடல் எடுத்து இது போடுறா. எங்க ப்ரோ இருக்கா? மொத்தம் யார் எதுனா கிடைக்குமா போடு. ஒவ்வொரு உள்ள போடுங்க. மீன் இல்ல. சரி அவனுக்கு வேற முடியாது. அவன் கட்டி கொடுத்து பொண்ணை விட சொல்லு. ஹலோ ஆமாம் அது போகிறோம் ப்ரோ. சரி சரி. சாட்சி எடுத்துக்காரா? இது மட்டும் இது அப்படியே சைடா போட வரங்க மாதிரி இது கொஞ்சம் புரியல. வாங்க போட்டு எல்லாருமே பைக்ல மீன் சார். மீன் எடுத்துக்கோங்க. நீங்க எடுத்துக்கோங்க சார். ஓகே.
அப்படி போகலாம் இங்கே போகலாம் ஸ்ட்ரைட்டாக போகலாம் சீலா மீன்லாம் பிக்கர் போடுறதாங்க அவாய்ட் பண்ணீங்க. ஆமாம், சீலா வந்து மீன் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் ஆல்ரெடி இது கோவலன்னு இல்லை, இது கோவலன்னு ஆயிடா. கொஞ்சம் கொஞ்சம் கோவலன் இருந்தால் கூட நான் போட முடியாது சொல்லிடுவேன். வரலாம் போடலாம், அதை விட இது நல்லா இருக்குது. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஃபிஷ் ஃபிங்கர்லாம் நம்ம மீன் எந்த டேஸ்ட்டில் இருக்கோ அந்த மீன் தான். வஞ்சிர மீனில் போட்டால் வஞ்சிர மீன் டேஸ்ட்டு, குடுவாவில் போட்டால் குடுவா டேஸ்ட்டு, பரலாவில் போட்டால் பரலா டேஸ்ட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. சீலா மீன் எப்படி இருக்கும் டேஸ்ட்டா? நார்மலாகவே சீலா நல்லா இருக்கும். ஃபிஷ் ஃபிங்கர் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ண்ணா. $150. Hey, hey. Hey. Yo, jaga. Jaga. குழந்தையெல்லாம் வச்சு வேலை செய்யக்கூடாது. முடிக்க உட்காரு. என்ன பையனா? குழந்தை முடியல வச்சு வேலை வாங்கக்கூடாது. ஏற்கனவே மாயா கொஞ்சம் நல்லா டங்க டான்ஸ் ஆடுது. அது ஏன் வைக்கும் போது டான்ஸ் ஆடல, ஏன் இவ்வளோ காசு கம்மியாக கொடுத்து டான்ஸ் ஆடுது பிள்ளைக்கு. அன்னைக்கு பிள்ளை இவங்கிட்ட பார்த்தியா இல்லையா? இதை ஒட்டி தனியாக போட்டு ஆனா நீ வாங்கிக்க. இல்லையா தழுக்கு முழுக்குன்னு இருக்குதான். அது அவங்கிட்ட யார்கிட்ட? அதுக்கப்புறம் குமார் கூட்டில் வச்சு செவல் வச்சுருந்தாங்க லாஸ்ட்டில். அது தப்பு இல்லாது. அவங்க அப்போ கூட காசு கம்மியாக கொடுத்து நடத்திட்டாங்க தவிர வேற பிள்ளைய கூட்டு திட்டவே இல்லாது. நான் திட்டே உங்கள் பிள்ளைய வந்து வேலை செய்ய வேற நான் திட்டினேன். அவன் தான் வேலை செய்ய சொல்கிறான். யாரும் இருந்தாலும் சரி பிள்ளைங்களை வேலை வாங்கக்கூடாது. ஸ்கூலுக்கு போக இன்ட்ரெஸ்ட் வராது. அவனுக்கு ஆல்ரெடி ஸ்கூல் போக இன்ட்ரெஸ்ட் இல்லை தான் வரான். அப்போ கூட நம்ம தான் கெட்டு போயிட்டு சுத்தமாக. நான்லாம் ஏதாவது இங்கே படிச்சிருந்தா அப்போலாம் 10th உங்களுக்கு போலீஸ் கேட்டாங்க. நீ நாயா நீ பவர் எங்கே இருக்குது? போலீஸ் என்ன நம்மள மாரி வருமானத்துக்காக முக்கியம். சைடில் வரும் எல்லாரும் சைடில் சம்பாதிக்கிறாங்க நினச்சிக்கியா? வக்கீல் நீ தான் சைடில் வாங்குற. அதெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா, எதுவுமே இல்லை. வக்கீல் நீ தான் சைடில் வாங்குற. என்ன பண்ணலாம்? 5 நிமிஷம் ஷார்ட்